ஃப்ரிட்ஜ்ல கூலிங்கே வரல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கால் பண்ணிருந்தாங்க. அங்க போய் செக் பண்ணா கீழே சுத்தமா கூலிங் வரல, ஃப்ரீசர்ல மட்டும் ஐஸ் ஃபுல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. ஏன் இந்த அளவுக்கு ஃப்ரீசர்ல ஐஸ் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா கம்ப்ரஸர் கண்டினியூஸா ரன் ஆகிற காரணத்தினால தான். அந்த கம்ப்ரஸர் ஏன் கண்டினியூஸா ரன் ஆகுது அப்படின்னா கம்ப்ரஸருக்கு போற பவர் கண்டினியூஸா போயிட்டு இருக்கு, கட் ஆஃப் ஆகாம. ஏன் கட் ஆஃப் ஆகாம சப்ளை போய்கிட்டே இருக்கு அப்படின்னா தெர்மோஸ்டாட் ஃபால்ட் ஆகிறது தான். ஏன் தெர்மோஸ்டாட் ஃபால்ட் ஆகுது அப்படின்னா அது ஆஸ் யூசுவல் நார்மல் நடக்கிற விஷயம் தான். எல்லா பொருளுக்கும் ஒரு காலக்கெடு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வகையில இந்த தெர்மோஸ்டாட்டுக்கும் அதோட காலக்கெடு முடிஞ்சு போச்சு. சோ அதனால அதன் வழியா போகக்கூடிய சப்ளை கட் ஆஃப் ஆகாம கண்டினியூஸா கம்ப்ரஸருக்கு போய்கிட்டே இருக்கு. சோ அதனால கண்டினியூஸா கம்ப்ரஸரும் ரன் ஆகுது, இந்த மாதிரி ஃப்ரீசர்ல ஐஸ் ஃபார்ம் ஆகுது. இந்த மாதிரி அதிகப்படி ஐஸ் ஃபார்ம் ஆகிடும் போது நம்ம தெர்மோஸ்டாட்ல இருக்கக்கூடிய டிஃபாஸ்ட் சுவிட்சை அழுத்தி விட்டு ஆட்டோமேட்டிக்கா டிஃபாஸ்ட் ஆயிடும். கம்ப்ரஸர் தொடர்ந்து ஓடுன காரணத்தினால அதிகப்படியா வெப்பம் அடைஞ்சிடுச்சு. அதன் காரணமா ஆட்டோமேட்டிக்கா கம்ப்ரஸரே ஸ்டாப் ஆகிடுச்சு. சோ அதனால தான் ஃப்ரிட்ஜுக்கு கூலிங் வரல, உடனே கால் பண்ணிட்டாங்க. இந்த கேஸ்ல தெர்மோஸ்டாட் மாத்துறது பெர்மனன்ட் சொல்யூஷன். டெம்பரரியா இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னா 1 hour ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணி வச்சா போதும்.